இன்றைக்கு நான் ஒரு வெயிட்லெஸ் ட்ரிங்க் செய்து காட்ட போகிறேன். கொரியாண்டர் லீவ்ஸ், நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை, புதினா, தேசிக்காய். நான் இப்போ இதோட ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா அரைக்க போகிறேன். இது நல்ல ஓவர் வெயிட் இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் எடுக்கிறது நல்லது. இல்லை நாங்கள் வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறோம்னா ஒரு தடவை எடுத்தால் போதும். இது 2 பேருக்கு நான் செய்திருக்கு, அதனால் 2 கிளாஸில் இந்த வடித்து எடுக்கிறேன்னு நீங்களே பார்த்துருங்க. இதில் நான் ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி விட்டு கொஞ்சம் திக்காக அரைச்சி தான் வடித்து குடிக்கிறேன். நான் உங்களுக்கு இது பிடிக்கலை, கொஞ்சம் டேஸ்ட் ஒரு மாதிரியாக இருக்குதுண்டா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சு குடிக்கலாம். காலையில் எழுந்தினோடனே வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 மணித்தியாலம் கழித்து இந்த ஜூஸை குடிச்சிட்டு திரும்ப ஒரு 45 நிமிஷம் கழித்து காலமை சாப்பாடு கட்டாயமாக எடுக்கணும். இது அடி வயிற்றில் இருக்கிற நாள்பட்ட கொழுப்பு எல்லாம் ஈஸியாகவும் குயிக்காகவும் கரைச்சிடும். அதே நேரத்தில் ஹேர் க்ரோத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்களோட ஸ்கின்னும் நல்ல க்ளோயிங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.